Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நாம வந்து பக்கத்துல இருக்கிற தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க உள்ள போய் டிராக்டர் அங்க நிக்கும். அத போய் பார்த்துட்டு எப்படி ஓடுதுன்னு பார்த்துட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். गाइस இப்போ பாத்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். அம்மாடி கேமரா பிடி லிஸ்ட் விடு யார் இருக்காங்க இந்த இதெல்லாம் இந்த உழவாடுறதுலாம் ஒரு பகவான கொக்கி கலப்பை ரொட்டேட்டர் தானே கொக்கி கொக்கி ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்களா லைக் பண்ணிட்டு பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு மேலும் வீடியோ போடுறதுக்காக ஒரு ரீசன் வரும் வாங்க வீடியோ பார்த்துட்டு ஓ கால் பண்ணுறேன்டா கதிர்வேலு சரி நான் காலை பார்க்கவே இல்லை பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.